வெல்கம் டு சிரிஷாஸ் கிச்சன். நம்ம இன்னைக்கு 2 வகையான கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல தேங்காய் பூர்ண கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு மேல் மாவு தயாரிக்க 1 கப் பச்சரிசியை 1 மணி நேரம் ஊற வச்சுட்டு இப்போ அரைக்க போகிறேன். நல்லா நைஸாக அரைச்சிக்கிறேன். 1 கப் அரிசினா 2 கப் தண்ணி கிட்ட யூஸ் பண்ணிக்கலாம். அரைச்சிட்டு அது நல்லா கரைச்சிட்டு இந்த மாதிரி ஒரு கடாயில் ஊற்றிக்கணும். இப்போ இதில் ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கைவிடாமல் நல்லா கிளறிட்டே இருக்கணும். இதில் 1 டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதே போல் கையில் ஒட்டாமல் வந்துருச்சுன்னா மாவு தயாராகிடுச்சு. ஒரு ஈர துணியால் மூடி வச்சுக்கலாம். இன்னொரு கடாயில் 1 டீஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். 1 கப் தேங்காய் துருவல். எந்த கப்பில் தேங்காய் துருவல் எடுத்தோமோ அதே கப்பில் 3/4 கப்பை விட கம்மியாக வெல்லத்தை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கலாம். இப்போ நமக்கு தேங்காய் பூரணம் தயாராகிடுச்சு. மேல் மாவை எடுத்து எண்ணெயை விட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ ஒரு குட்டி குட்டி பால்ஸாக எடுத்து சொப்பு பண்ணிக்கலாம். இந்த மெத்தட் பிகினர்ஸ்க்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். மாவு நல்லா மையாக அரைச்சிட்டோன்னாவே சூப்பராக வந்துடும் விரிசல் இல்லாமல். இப்போ சொப்பு பண்ணியாச்சு. இதில் தேங்காய் பூர்ணத்தை ஸ்டஃப் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மூடிக்கலாம். இட்லி பானையில் இட்லி தட்டு நல்லா எண்ணெய் தடவிட்டு வேக வச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் கிட்ட வேக வச்சுக்கலாம். இப்போ நமக்கு தேங்காய் பூர்ண கொழுக்கட்டை தயாராகிடுச்சு. அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா சாக்கோ லாவா கொழுக்கட்டை. பார்த்தீங்கன்னா லவா சூப்பராக வந்திருக்கு. அது எப்படி பண்ணணும்னா 100 கிராம் ஸ்டார்க் அமௌண்ட் எடுத்திருக்கேன். இப்போ அதில் கொஞ்சமாக சூடான பால் சேர்த்து நல்லா மெல்ட் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. இதை ஃப்ரீசரில் ஒரு 15 மினிட்ஸ் கிட்ட வச்சுக்கலாம். இது மாதிரி கொஞ்சம் கெட்டியாகிட்ட பிறகு இது மாதிரி குட்டி குட்டி பால்ஸாக பண்ணிக்கலாம். இப்போ இதையும் அதே போல் அந்த மாவை வச்சே சின்னதாக சொப்பு பண்ணி உள்ளே ஸ்டஃப் பண்ணி வேக வச்சுக்க போகிறோம். நான் இன்றைக்கி டார்க் காம்பவுண்ட் எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் பெட்டர் டேஸ்ட்டாக தான் இருக்கும். உங்களுக்கு நல்லா கொஞ்சம் இன்னும் ஸ்வீட்டாக வேணும்னா மில்க் காம்பவுண்டை யூஸ் பண்ணிக்கலாம். இன்னும் ரிச்சாக வேணும்னா ரோஸ்டட் நட்ஸும் சேர்த்துக்கலாம். இந்த காம்பவுண்ட் எங்கே கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லேயே கிடைக்குது. அமேசான், பேக்வாலா போல் சைட்லலாம் கிடைக்குது. இல்லைனா பேக்கரி சப்ளைஸ் கடையிலையும் கிடைக்கும். இப்போ சொப்பு பண்ணியாச்சு. இதை ஸ்டஃப் பண்ணிவிட்டு நல்லா க்ளோஸ் பண்ணிக்கலாம். அதே போல் ஒரு 10 நிமிஷம் கிட்ட வேக வச்சுக்கலாம். இல்லை சிம்லையே வேக வச்சுக்கலாம். இப்போ நமக்கு சாக்கோ லாவா கொழுக்கட்டை தயாராகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.